மட்சுவோ பாஷோ இவர் யாருன்னு கேட்குறீங்களா? போன வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம். மட்சுவோ பாஷோ பத்தி நம்ம பேச போறோம்னு சொல்லிட்டு. ஜப்பானுடைய ஆக சிறந்த கவிஞர். போன வீடியோ நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா, மறக்காம பார்த்துருங்க. ஜப்பானோட சாமுராய்கள பத்தி நம்ம பேசியிருப்போம். பாஷோக்கும் சாமுராய்களுக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்க அந்த வீடியோ பார்க்கணும். ஏன்னா, பாஷோவோட அப்பா ஒரு சிறந்த சாமுராயா இருந்தவரு. ஸோ, அதனால தான் நம்ம அந்த வீடியோவ பேசிட்டு, அதோட தொடர்ச்சியா நம்ம இந்த வீடியோ பேசலாம்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல நெறைய பேர் புதுசா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. அதேபோல இதுவரைக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வணக்கம் நண்பர்களே! நான் உங்க ஜேபி. ஸோ, மட்சுவோ பாஷோ ஜப்பானின் ஆகச்சிறந்த கவிஞர் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இயற்கைய எந்தவித அலங்காரமின்றி, இயற்கையை இயற்கையா காட்ட முற்பட்ட ஒரு கவிஞர்ன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு கவிஞர் மட்சுவோ பாஷோ. பாஷோ ஜப்பானின் குறுக்கா பலமுறை பயணம் செஞ்ச ஒருத்தரா இருக்காரு. தன்னோட எளிய குடிசையிலிருந்து ஜப்பான் வடக்கு மாகாணங்கள நோக்கி பயணம் செஞ்சிருக்காரு பாஷோ. தன்னுடைய ஒரே ஒரு சீடன கூட்டிட்டு அவர் வந்து பயணம் செய்றாரு. போற வழியில பல விஷயங்கள அவர் பார்க்குறாரு. பாஷோ ஒரு ஜென் துறவி. தன்னோட பயணங்கள் வழியா, தன்னோட கவிதைகள் வாயிலாக வாழ்க்கைக்கான புரிதல கொடுக்குன்னு சொல்லி நெனச்சாரு. அதுக்காக தான் அவர் பயணமே மேற்கொண்டிருக்காரு. அவரோட பயணங்கள் ரொம்பவே சுவாரஸ்யமானது. தான் போகக்கூடிய பாதையில எல்லாமே அவரு பதிவு பண்றாரு. பயன்பாடு என்ற ஒற்றை அளவை மட்டும் வைத்துக்கொண்டு எல்லாவற்றையும் நாம மதிப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவுபடுத்துறாரு பாஷோ. ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாஷோ வந்து தன்னோட பயணத்த தொடர்ந்திருக்காரு. ஒவ்வொரு பருவத்திலயும் ஒரு பயணம். கிட்டத்தட்ட ஒரு 8 மாதங்கள் தன்னோட பயணத்த தொடர்ந்து மேற்கொண்டிருக்காரு பாஷோ. பாஷோ தான் பயணம் செய்றப்ப தன்னுடன் ஒரே ஒரு சீடன மட்டும் அழைச்சிட்டு போயிருக்காரு. அவரோட நோக்கம் என்னன்னா, ஜப்பான சுத்தி முடிச்சு கடைசியில தன்னோட வீட்டுக்கு திரும்ப வர்றது தான் அவரோட நோக்கமா இருந்திருக்கு. இப்படி போற வழியில பல விஷயங்கள அவர் பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. இவர் பயணம் மேற்கொண்ட நோக்கமே எத குறித்து அப்படின்னா, புத்த பேராலயங்கள காணணும். கூடவே பெரிய பெரிய மலைத்தொடர்கள, தீவுகள, ஆறுகள, மலர்கள இவை எல்லாவற்றையும் காணணுன்ற ஒரு நோக்கத்துல தான் இவர் பயணத்த மேற்கொள்றாரு. தன் கூட ஒரே ஒரு சீடன் மட்டும் தான் வரான்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். இந்த சீடனும் பார்த்தீங்கன்னா, நோய்வாய் ஏற்பட்டு அவரும் பாதியிலே பிரிஞ்சு போயிறாரு. தனியாவே தன்னோட பயணத்த மேற்கொள்றாரு. அப்பதான் அவரு புரிஞ்சுக்கிறாரு. தனிமை எவ்வளவு ஒரு கொடுமையான ஒரு விஷயம்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாரு. பேச யாருமே இல்லாதப்ப, என்னலாம் நடக்குதுன்னு சொல்லி பேசுறாரு. தனியா பயணம் செய்றப்ப, இவரோட பயணம் ரொம்ப தூரமா இருக்கிற மாரி அவரு உணர்றாரு. அதே சமயத்தில அவர் போகக்கூடிய வழி ரொம்ப ஒரு நீண்ட ஒரு வழியா தெரியுது. தனிமை அப்படின்ற ஒரு விஷயம் அவர் மனசுல ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு கனத்த ஏற்படுத்துன்னு சொல்லி சொன்னாரு. எந்த துணையும் நிரந்தரம் இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்த பாஷோ வந்து தன்னோட பயணத்தில உணர்றாரு. தன்னோட சோகத்தையும், தன்னோட சந்தோஷத்தையும் பறவைகள் கூடயும், விலங்கு கூடயும் பகிர்ந்துக்கிறாரு. போற வழியில தன்னுடைய பார்க்கக்கூடிய காட்சிகள் அத்தனையும் அவர் கவிதையா வந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. சூரியன் மட்டுமே மௌனமா இருக்கிறது என்று அவரிடம் சாமந்தி பூ பேசினதாக வந்து ஒரு கவிதை எழுதி வைக்கிறாரு. பாஷோ தன்னோட பயணத்தில ஜப்பானோட ஆன்மாவ பார்க்குறாரு. ஜப்பான் தேசத்தோட விவசாயிகள், தொழிலாளர்கள், மீனவர்கள், அங்க இருக்கக்கூடிய பெண்கள், இந்த மாரி பல விஷயத்த அவர் பார்க்குறாரு. புத்த மதம் எப்படி ஜப்பான பொறுத்தளவுல வேரூன்றி கிடக்குன்னு சொல்லிட்டு அவரு வந்து அந்த பயணத்தின் மூலமா தான் அவரு உணர்றாரு. இந்த மாரி தன்னோட பயணம் அவருக்கு பல விஷயங்கள கத்துக் குடுக்குது. எதிர்பாராத சமயத்தில, எதிர்பாராத இடங்கள்ல தன்னுடைய நண்பர்கள சந்திக்கிறப்ப அவருக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. அதேபோல பாசோ ஒரு கவிஞர் அப்படின்னு தெரிஞ்சோன, அவர சந்திக்கக்கூடிய நபர்கள், அவர பார்த்தோன்ன கவிதை எழுதி குடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இவரும் உடனே கவிதை எழுதி குடுக்குறாரு. சில பேருக்கு துணிகள்ல கவிதைகள்லாம் வரைஞ்சு குடுக்குறாருன்னு சொல்லி பார்க்க முடியுது. ஒரு முறை ஒரு வயல்ல வேலை செய்யக்கூடிய ஒரு பெண், இவர பார்த்து ஒரு கவிதை எழுதி குடுங்கன்னு சொல்லி கேட்கிறப்ப, கொஞ்சம் கூட யோசிக்காம, இவரும் உடனே அந்த பெண்ண பத்தி, அந்த பெண்ணோட அழக பத்தி வர்ணிச்சு, ஒரு அழகான ஒரு கவிதை எழுதி குடுக்குறாரு. இந்த மாரி எங்கெல்லாம் யாரெல்லாம் பார்க்குறாரோ, யாரெல்லாம் சந்திக்கிறாங்களோ, அங்கெல்லாம் வந்து கவிதை எழுதி குடுத்திருக்காரு. அதேபோல பாஷோ பகல் நேரத்தில தான் வந்துட்டு பயணம் செய்ய தொடங்கியிருக்காரு. இரவு என்பது 1000 நீளமானது. இது ஒரு ஜப்பானுடைய பழமொழி. அதாவது இரவு என்பது முடிவற்றது. இரவு நேரத்தில நம்மளால பயணம் செய்ய முடியாது. இப்ப மின்சாரம் வந்துருச்சு, நம்மளால வந்துட்டு நீண்ட தொலைவு பயணம் செய்ய முடியும். ஆனா அந்த காலத்தில மின்சாரம், வெளிச்சம் எதுவுமே கிடையாது. அப்ப இரவு பல விஷயங்கள வந்து நமக்கு சொல்லி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இரவு அப்படிங்கிறது ஒரு அச்சுறுத்தக்கூடிய, பயமுறுத்தக்கூடிய ஒரு விஷயமாவும் இருந்திருக்குது. அதே சமயத்தில இரவ வந்து நம்ம பொருள் காண முடியாதுன்ற மாரி, ஒரு மிகப்பெரிய ஒரு விளக்கம் இரவுக்கு வந்து அவர் குடுக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த மாரி பகல் நேரத்தில அவர் பயணம் செய்றதுக்கான ஒரு காரணம் இதுவா தான் இருந்திருக்குது. பாஷா ஒரு முறை நடந்து போயிட்டு இருக்கப்ப, கொக்குகள பார்க்குறாரு.
கொக்குகளுக்கு திடீர்னு கால்கள் குட்டையான மாதிரி அவர் வந்து பார்க்குறாரு. காரணம் என்னன்னா, மழை பெஞ்சு அந்த மழை தண்ணீல கொக்குகள் நின்னுட்டுருக்குது. கன நேரத்தில உதிச்ச அந்த சிந்தனைய வச்சு அவரு கவிதை எழுதுறாரு. இப்ப இந்த மாரி ஒரு விஷயத்த பார்க்குறப்ப என்ன தோணுதோ, அத பத்தி அப்படியே பதிவு பண்றாரு. பெயர் அப்படிங்கிறது உன்னோட அடையாளம் இல்ல அப்படின்னு சொல்றாரு. ஒரு புல், அதற்கு புல் அப்படின்ற பெயர் வைக்கிறதுனால, அதோட முடிஞ்சு போறது கிடையாது. ஒரு மேகம் தன்னோட பேர் மேகமா இருக்கிறத பத்தி கவலைப்படுறதே கிடையாது. நாம் எல்லாருமே உலகத்தில் இருக்கக்கூடிய கொக்குகளை கொக்குகள் என்று தான் அழைக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு கொக்குகளும் தனித்துவமானது. ஒவ்வொன்னுக்கும் தனித்தனி குணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. அதனால என்னைக்குமே பெயர் அப்படிங்கிறது ஒரு சின்ன அடையாளத்தோட முடிஞ்சு போறது கிடையாது. அதை கடந்து பல விஷயங்கள் இருக்குது. அத மட்டும் நம்ம அடையாளப்படுத்திக்க கூடாது அப்படின்ற விஷயத்த வந்து ரொம்ப தெளிவா சொல்றத நம்மளால பார்க்க முடியுது. பாஷோ தன்னுடைய பயணத்துல மழைய எதிர்கொள்றாரு. மழைய எதிர்கொள்றப்ப மழைய அப்படியே வந்து வியந்து பார்க்குறாரு. ஒரு துளிக்கும் இன்னொரு துளிக்கும் இடைவெளிய பார்த்து ரசிக்கிறாரு. எவ்வளோ வேகத்தோட அந்த மழை துளி வந்து மண்ணுக்கு வந்து சேருதுன்னு சொல்லி ஆச்சரியப்படுறாரு. ஒரு முறை பாஷா அந்த மலைய தாண்டி போகணும். ஒரு விவசாயிய பார்க்குறாரு. அப்ப அந்த விவசாயிகிட்ட கேட்கிறாரு, "இந்த மலைய கடந்து போறதுக்கான பாதை என்னன்னு?" சொல்லி கேட்கிறாரு. "இந்த மலைய கடந்து போறதுக்கு வெவ்வேறு விதமான பாதைகள் இருக்குது. அப்ப நான் வெவ்வேறு விதமான வழிகள சொன்னா, நீங்க குழம்பி போயிருவீங்க. அதனால என்னோட குதிரைய நான் உங்களுக்கு தரேன். இந்த குதிரையில ஏறிக்கங்க. அது உங்களுக்கு மலைய கடந்து விட்டுட்டு திரும்ப வந்துரும்." அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. அதேபோல அந்த குதிரையில ஏறி பாஷா வந்து பயணம் செய்றாரு. அவரு மலைய கடந்து போன பின்னாடி குதிரைய திரும்ப அனுப்புறாரு. திரும்ப அனுப்புறப்ப அந்த குதிரைய வெறுமனே அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதற்கு ஒரு பரிசு பொருள வச்சு அந்த குதிரையோட சேர்த்து அனுப்புறாரு. அந்த குதிரையும், அது கூட பரிசு பொருளும் ஒரு காட்சி படிமமா வந்து இங்க பதிவாகுறத பார்க்க முடியுது. இந்த மாதிரி பல காட்சிகள பார்க்குறாரு. அதேபோல ஒரு மலை உச்சியில கேட்பாரன்று கிடைக்கக்கூடிய ஒரு இளவரசியோட சமாதிய பார்க்குறாரு. அப்ப அத பத்தி விசாரிக்கிறாரு. அப்போ அரண்மனையில ரொம்ப செல்வ செழிப்போட வாழ்ந்த ஒரு இளவரசியோட சமாதி இப்ப கண்காணிப்பு இல்லாம இருக்கு. அப்போ கண்காணிப்பு இல்லாம போச்சுன்னா, இளவரசியா இருந்தாலும் சரி, ஒரு சாமானிய மனிதனா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் நிலைமை ஒன்றுதான்னு சொல்லிட்டு, அதுக்குள்ள ஒரு தத்துவத்த பேசுறத பார்க்க முடியுது. இந்த மாதி தன்னுடைய பயணங்கள்ல பல காட்சிகள வந்து அது பார்க்கக்கூடிய விஷயத்தையும், வாழ்க்கையோட தொடர்புடைய பல்வேறு விஷயங்களும் தத்துவமா வடிக்கிறத பாஷாவோட கவிதைகள் நமக்கு வந்து பிரதிபலிக்குது. பாஷாவுக்கு ரொம்ப புடிச்ச ஒரு கவிஞர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூபு என்கிற சீன கவிஞர். 730 காலகட்டத்தில வாழ்ந்த ஒரு டாங் வம்சத்த சேர்ந்தவர் தான் டூபு அப்படிங்கிற கவிஞர். இந்த கவிஞர் இவர் பொறந்தோனயே அவங்க அம்மா இறந்துட்டாங்க. ஒரு வளர்ப்பு தாயால தான் வளர்க்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் இவரு தத்துவம், வரலாறுலாம் படிச்சுட்டு, சீனால இருக்கக்கூடிய அரசு பதவியில எப்படியாவது அரசு பதவி வாங்கணும்னு சொல்லிட்டு, அவர் வந்து சீனால வந்து ஒரு பயணம் மேற்கொள்றாரு. ஸோ இவரோட பயணங்கள் தான் பாஷாக்கு ஒரு முன்னோட்டமா அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால வந்துட்டு பாஷாவுக்கு வந்துட்டு டூபு அப்படிங்கிற கவிஞர ரொம்பவே புடிக்கும். அவரோட நான் ரொம்ப சாதாரணமானவன்னு சொல்லிட்டு, தன்னோட கவிதை வாயிலாக அவர் வந்து சொல்றத பார்க்க முடியுது. ஸோ பயணம் செய்றது பாஷாவுக்கு ரொம்பவே புடிச்சிருக்குது. தன்னோட பயணங்கள் பல விஷயத்த நமக்கு கத்துக் குடுக்குது. பயணங்கள் மூலியமா தான் ஞானத்த அடைய முடியும்னு சொல்லிட்டு பாஷா சொல்றாரு. ஒரு தீவுக்கு முன்னாடி ஒரு மீனவன் சூரிய ஒளி படுற மாரி உட்காண்ட்ருக்கிறான். இத பார்க்கக்கூடிய பாஷா, அந்த சூரிய ஒளியில அந்த மீனவன் ஒரு தாவரமா மாறிட்டான்னு சொல்லிட்டு கவிதை எழுதுறாரு. ஒரு தாவரம் தான் சூரிய ஒளிய உள்வாங்கிட்டு அப்படியே பிரகாசமா வளர ஆரம்பிக்கும். அதுபோல மனிதன பார்க்குறப்ப அவருக்கு அந்த மாதிரியான காட்சி தோணுது. இந்த மாரி தன்னோட பாதையில, தன்னோட பயணத்தில பார்க்கக்கூடிய அத்தனை காட்சிகளையும் வந்துட்டு அவர் கவிதையா வடிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இவரோட பயணங்கள் பல விஷயத்த நமக்கு கத்துக் குடுக்குது. இயற்கைய இயற்கையா பார்க்க வேண்டிய ஒரு சூழல வந்து நமக்கு கத்துக் குடுக்குது. இயற்கைய எந்தவித அலங்காரமும் இல்லாமல் ஒரு பார்வையால நம்ம பார்க்கணும். நம்ம பல நேரங்கள்ல பல விஷயத்த நம்ம பார்க்காம விட்டுர்றோம். அந்த மாதிரியான அத்தனை விஷயத்தையும் தன்னோட கவிதைக்குள்ள கொண்டு வராரு. எல்லாத்தையுமே கவனிக்கணும். எல்லாத்துக்குள்ளயும் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். நம்ம ஒரு அடையாளத்த வச்சுட்டு, அந்த அடையாளத்த மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. அதையும் கடந்து அந்த விஷயத்துக்குள்ள பல விஷயங்கள் குடிகொண்டு இருக்குன்னு சொல்லிட்டு, பாஷாவோட கவிதைகள் நமக்கு உணர்த்துது. ஸோ பாஷோ எல்லாரும் படிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு கவிஞர். அவர பத்தி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அவர பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நிச்சயமா நம்ம எல்லாருக்குமே ஒரு நாணம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தோட, இந்த பதிவ நம்ம முடிச்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சுச்சுன்னா, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கமெண்ட்ஸ போடுங்க. இதுவரைக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்னோட இணைந்த நண்பர்களே, இது ஜேபிஸ் ஃப்ளாப்பி சுட ஒர்க் ஆஃப் காப்பி உங்களுக்காக சுட சுட.